வணக்கம் நண்பர்களே. தீபாவளி நெருங்கிடுச்சுது. தீபாவளினாலே பட்டாசு எங்கடா கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு தேடி அலைஞ்சிங்கன்னா இந்த வீடியோ கட்டாயமாக பாருங்கள். என்ன காரணம்னா, நானும் உங்களை போல் தேடி அலைஞ்சி சிவகாசிலே டைரெக்டாக ஆர்டர் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கு. அதுதான் இந்த பட்டாசு. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்து முடிச்சுட்டு வீடியோட எண்டில் இதோட ரேட்டு, இதை ஆர்டர் பண்ண எவ்வளோ ரேட்டு, அது இங்கே வந்து சேர எவ்வளோ ரேட்டு எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தாகாதுங்க, இதோட சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா அந்த கான்டாக்ட் டீட்டெயிலை ஷேர் பண்ணுங்கள். என்ன காரணம்னா, இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஓரளவு அதை பயன்படுத்தி ஆர்டர் பண்ணலாம். இல்லைங்க இந்த ரேட்டுக்கு இதை வாங்கலாம், நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து எங்கே ஆர்டர் பண்ணேன், எப்படி ஆர்டர் பண்ணோம், அந்த டேட்டா வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்லா புரிஞ்சுங்க, இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கினது, என் பசங்களுக்காண்டி வாங்கினது. என்னை போல டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வாங்குறதுக்கு வந்து வாங்கலாமா வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காண்டி நான் வாங்கி காமிச்சிருக்கேன். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எங்கே ஆர்டர் போடலாம், போடவா வேண்டாமா, அந்த டேட்டா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற இந்த வீடியோ. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்கன்னா ஒரு கேலண்டர், அவங்களோட பிராண்டட் கேலண்டர் ஒன்று இருக்குது. கேலண்டர் வச்சுக்கிறாங்க, சிவகாசியோட கேலண்டரு. அடுத்து என்னென்னா, இது பேர் வந்து என்னென்னா மியூசிக்கல் ராக்கெட் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து என்னென்னா 30 mm சூரியகாந்தி வச்சுருக்காங்க, 30 cm சூரியகாந்தி வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு குருவி வெடி வச்சுருக்காங்க. அடுத்து 90 watts சரவணம் வச்சுருக்காங்க. இது ஒரு 10, இது பேர் வந்து முருங்கைக்காய் பத்தி ஒன்று வச்சுருக்காங்க. ஏதாவது இந்த பட்டாசுலாம் போடுறதுக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா சூரியகாந்தி தான். சூரியகாந்தி என்னென்னா ஸ்பார்க்கில் போட்டிருக்காங்க, மற்றபடி எதுவும் தெரியல. க்ரீன் சூரியகாந்தி. ஓகேவா. இது வந்து ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து ரெட் பிஜிடி வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு, ஹெலிகாப்டர் வெடிச்சு மேபி வெடிச்சா ஹெலிகாப்டர்னு சுற்றிட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்த குருவி வெடின்னு ஒரு 2 பாக்ஸ் போட்டுருக்காங்க, அது வந்து போட்டுருக்காங்க. இது வந்து பிராண்ட் என்ன பேர், ஜல்லிக்கட்டோட ஒரு வெடி வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது. இதுவும் ஒரு குருவி வெடி தாங்க, இது பேரட்டோட குருவி வெடி தான். வெடியை நிறையா வச்சுருக்காங்க. இது லைன் டாட்டோட வெடி வச்சுருக்காங்க. இது இல்லாமல் வச்சுருக்காங்க. இது வந்து செல்ஃபி ஸ்டிக் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து சூரியகாந்தி தான். எலக்ட்ரிக் ஸ்பார்க்குன்னு இருக்குது, பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து க்ரீன் ஸ்பார்க், நிறைய சூரியகாந்தி நிறையா எல்லாமே வரும். இது சூரியகாந்தி தான், இது சூரியகாந்தி தான். நிறைய வெரைட்டி ஆஃப் சூரியகாந்தி இருக்குது. இவ்வளோ சூரியகாந்தி இருக்குது. ஓகே, இவ்வளோ சூரியகாந்தி தான். மேபி உள்ளே ஓப்பனாக கொஞ்சம் கலர் மாறா இருக்கும்னு, கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்து இது வந்து புஷ்வானா ஸ்மால் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து ஹைட்ரோ பாம், இது வந்து குண்டு பகலில் போடுற வெடி ஒன்று இருக்குது. இது வந்து பென்சில் வெடி ஒன்று வச்சுருக்காங்க. இது என்னது புல்லட் பாம் தான், இது பாம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு பேர், என்ன பேருன்னு தெரியல. அது மேலே போய் வெடிக்கிற மாதிரி வெடின்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இதுதாங்க, இதுவும் மேலே வானத்துக்கு வெடிக்கிற வெடி ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்க ஸ்பாட் அண்ட் டூன் பேர் போட்டிருக்காங்க.
இது எல்லாமே வந்து பாம்பு வெடிங்க. பாம்பு வெடி வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பாக்ஸ் எடுக்காங்க. இது வந்து 2 in 1 ட்வின்ஸு. இது வந்து சூரியகாந்தான் போல இருக்குது. உள்ள ஓப்பன் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். உள்ள 2 எண்ணம் இருக்குது. உள்ள தான் தெரியும். எனக்கு பேரெலாம் தெரியாதுங்க. நான் இருக்கிறத பார்த்துட்டு நான் அந்த அட்டையோட படத்தை பார்த்து சொல்கிறேன். இது என்ன போட்டிருக்காங்க, ராக்கெட் பாம். இது ஒரு ராக்கெட் பாம் போல இருக்குது. இது வந்து crocodile ஃபோட்டோ இருக்குது. உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. மேபி இந்த மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி வெடிக்கும்னு நினைக்கிறேன். crocodile வாயில் வந்து தீ வரும்னு நினைக்கிறேன், தெரியல. அடுத்து இந்த மாதிரி வெடி நிறையா போட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி ஒரு செட்டு போட்டேன், இப்போ அடுத்த செட்டு இருக்குது. இது கலர் பட்டர்ஃப்ளை. இதுவும் வந்து சின்ன வெடி தான் போல இருக்குது. இது நைட்டு வெடிக்கிறதுங்க, நல்லா போட்டிருக்காங்க. இது வந்து பீகாக் ஃபெதர்ஸ். இந்த மாதிரி வெடிக்கும், மேலே தள்ளு வெடிக்கும். எல்லாமே நைட்டு போடலாம். இது என்னென்னா ஹேண்டில், மிளகு ஜெல்லி பீன் ஹேண்டில்னு போட்டிருக்காங்க. என்ன வீட்டில் வெடிக்கும், இந்த மாதிரி வெடிக்கும் போல இருக்குது. அடுத்து தரச்சக்கரங்க. ஒரு தரச்சக்கரம் போட்டிருக்காங்க. என்ன பிராண்டுனா ஜெனிஸ்னு ஒரு பிராண்டு போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து கயிறு வெடி ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது வந்து மேலே போய் வெடிக்கிற மாதிரி ஒண்டர் ஸ்பாட்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஒரு நிறையா உள்ள இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சோட்டா பீம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல. ஓகே, இந்த மாதிரி அந்த உள்ள போய் வெடிக்கிறது. இதுவும் மேலே நைட்டு போடுற வெடி தான் பார்த்தீங்கன்னா தெரியும். வெடி பட்டாசு. இதுவும் வந்து பகலில் போடுற வெடி. அடுத்து இது தரச்சக்கரம் தாங்க. அடுத்து இதுவும் நைட்டு போடுறாங்க. கலர் ரெய்னி வானத்தில் இந்த மாதிரி வெடிக்கும். நிறைய ஐட்டம் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஓப்பன் ஆகி பாக்ஸு. ஓப்பன் பண்ணி தான் திரும்ப வருது. ஸ்னோ பேட்டர்ன் போட்டுருக்காங்க. இந்த மாதிரி வெடிக்க போகிறது. அடுத்து இது வந்து தரச்சக்கரம் தாங்க. தரச்சக்கரம் பேசி கொடுத்துருக்காங்க. இது வந்து இது கயிறு வெடி தான். கயிறு வெடி வச்சுருக்காங்க. இதாங்க முக்கியமானதுங்க. ஷார்ட் ரோல் இந்த மாதிரி வெடி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வச்சோம்னா அப்படி வந்து ஒரு மயில் ரெக்க மாதிரி வெடி பார்த்தீங்களா, இந்த இது நல்லாயிருக்கும். அடுத்து இது புஷ்வானங்க. இது வந்து கேண்டி கங்கா ஜமுனா. இது வந்து மேபி இது வந்து புஷ்வானம் தான் போல இருக்குது. பாப்பர்ஸ்னால் இதுன்னு தெரில. மேலே போய் வெடிக்கிறது. ஓகே, இது வந்து ஒரு ஸ்கை ஷாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன்ஸ் மேலே போய் வெடிக்கிறது. இது நல்லாயிருக்கும். பெரிய இதில் இருக்கிறது வந்து காஸ்ட்லியான வெடி. அடுத்து ரொம்ப முக்கியமானதுங்க இதுதாங்க. இது வந்து 30 ஷாட் வெடிங்க. 30 ஷாட் மேலே போய் வெடிக்க முடியுது. இந்த வெடியை பார்த்தோம்னா முக்கியமாக நான் ஆர்டர் போட்டேன். இதுவும் இது உள்ள ஆர்டர் ஆகிருக்கு. ஓகேவா? மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்குன்னு நான் கவுண்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டுங்க. மொத்தம் இதில் எவ்வளோ பட்டாசு இருக்குன்னா 50 வெரைட்டி இருக்குங்க. 50 வெரைட்டி ஆஃப் பட்டாசு இருக்குது. இது எல்லாம் சேர்த்து இந்த பட்டாசுக்கு மட்டும் எவ்வளோ ரேட் அப்படின்னா 3000 ரூபாங்க. 3000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் அதை பேக் பண்ணி அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக 90 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அது இல்லாமல் நான் வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணேன். சென்னையில் வந்து இவங்க வந்து 2 இடத்துக்கு வந்து ஈஸியாக அனுப்புகிறாங்க. இது இதெல்லாம் அப்படின்னா ஒன்று கோயம்பேடு, இன்னொன்று வந்து தாம்பரம். நான் தாம்பரத்துக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சேன். தாம்பரத்துக்கு வந்து சேர்கிறதுக்கு 410 ரூபாங்க. ஸோ 410 ப்ளஸ் ஒரு 90, 500 ப்ளஸ் வெடி ஒரு 3000. மொத்தத்தில் 3500 ரூபா இருக்குங்க இந்த இவ்வளோ வெடி இங்கே வந்து சேர்கிறதுக்கு. இந்த 3500 ரூபாய்க்கு இந்த வெடி ஒருத்தான்னு எனக்கு தெரில. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப நன்றிங்க.